20,000 ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 4.5%. அதை வந்து நீங்க 9/100 எழுதிக்கீங்க, 9/200 எழுதிக்கீங்க, இன்டு 5 வருஷம். பீரியட் ஆஃப் டைம் வந்து 5 years. இது இந்த 0 2 0க்கு 2 0 அடிச்சிடலாம், 2க்கு 2 அடிச்சிடலாம். இங்க 100 மட்டும் இருக்கும். 9×5 45, 4,500 வரும். இப்ப 4,500 வரும். அப்ப 20,000 இதோட சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா 20,000 பிளஸ் 4,500. அவரு தான் 5 வருஷத்துக்கு அப்புறம்